ஸ்வேதா பயங்கரமா அழுதுட்டுருக்காங்க. அப்ப பாண்டி சொல்றாங்க, "என்ன பண்ணி வச்சிருக்க நீ? எவ்ளோ கஷ்டப்பட்டு நல்ல பேர் இந்த குடும்பத்துக்கு இருக்கு தெரியுமா? அத்தன பேரையும் நீ ஒரே நிமிஷத்துல கெடுத்துட்டியே!" அப்படின்னு சொல்லிட்டு. "இதுவரைக்கும் நல்ல குடும்பம்னு சொன்னாங்க. இனிமே கொலகார குடும்பம்னு சொல்லப் போறாங்க. எல்லாத்துக்குமே காரணமே நீ தானே!" அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா பயங்கரமா பாண்டி திட்டிட்டுருக்காங்க. அதுக்கு ஸ்வேதா பயங்கரமா அழறாங்க. "நான் தெரியாம தான் பண்ணிட்டேன்" அப்படின்னு சொல்லிட்டு. "எனக்கு உன்ன நெனச்சாலே ரொம்ப கஷ்டமா இருக்கு" அப்படின்னு சொல்லிட்டு வீட்ல இருக்க எல்லாருமே திட்டிட்டே இருக்காங்க. அப்போ பயங்கரமா அழறாங்க ஸ்வேதா. அங்கருந்து வராங்க முத்தழகு. எதுக்காக நீங்க ஸ்வேதாவ திட்டுறீங்க? அவங்க வேணும்னு எதுவுமே பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்க கஷ்டப்பட்டு டாக்டர் படிச்சிருக்காங்க. நெறைய பேரோட உயிர காப்பாத்தியிருப்பாங்கல்ல. அவங்க அவங்களுக்கு இந்த வலி எவ்ளோ கஷ்டம் தெரியுமா? காலம் ஃபுல்லா அந்த குழந்தைய நெனச்சு அதிகமா கஷ்டப்பட போறது ஸ்வேதா தான். இந்த கையி எத்தனையோ உயிர காப்பாத்தியிருக்கும். கண்டிப்பா அதுக்கு அந்த கடவுள் பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்லிட்டுருக்காங்க. அதுக்குள்ள பூமி வராரு. "அப்படி என்ன ஆச்சு?" அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. "பாத்தியா, பாத்தியா சாமி காப்பாத்தும்ன்னு சொன்னேன். இப்ப என்ன நடந்தது? ஒரு உயிர் போச்சுல்ல" அப்படின்னு சொல்லிட்டு பேச்சோட அக்கா சொல்றாங்க. அத கேட்டோனே எல்லாருமே பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டுருக்காங்க. அப்ப பின்னாடி அமுதன் வராரு. அமுதன பார்த்தோனே ஸ்வேதா அவ்ளோ சந்தோஷமா அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. "என்னங்க என்ன மன்னிச்சிடுங்க" அப்படின்னு சொல்லிட்டு. "உங்கள எப்படியோ விட்டுட்டாங்க. ஆமா அந்த குழந்தை கொஞ்சம் சரியாயிடுச்சு. அதனால என்ன விட்டுட்டாங்க" அப்படின்னு சொல்லிட்டு அமுதன் சொல்றாரு. அப்படியே ஹக் பண்ணிட்டு அழறாங்க. "என்ன மட்டும் நீங்க விட்டு குடுக்காம நடந்துக்கிட்டீங்க. ஆனா நான் மட்டும் உங்கள எவ்வளவோ விட்டு குடுத்துருக்கேன். எனக்கு உங்கள நெனச்சா ரொம்ப பெருமையா இருக்கு. உங்கள கல்யாணம் பண்ணத நெனச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்" அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா சொல்றாங்க. அப்படியே ஹக் பண்ணிட்டு பயங்கரமா அழறாங்க. அழுதுட்டே இருக்காங்க. "அழாதீங்க நீங்க" அப்படின்னு சொல்லிட்டு. "இந்த பாசம் எப்பவுமே இருக்கணும்" அப்படின்னு சொல்லிட்டு அமுதன் சொல்றாரு. 2 பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அத பார்த்தோனே முத்தழகு, பூமி 2 பேருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அப்போ முத்தழகுக்கு அப்படியே ரொம்ப பாசமா அவரும் பார்த்துக்கிறாரு. அதெல்லாம் பார்க்கும்போது அஞ்சலிக்கு அப்படியே வயித்தெரிச்சலா இருக்கு. "வாங்க போகலாம்" அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து முத்தழகு கூட்டிட்டு போறாங்க. அப்படியே மேலே போயிட்டு முத்தழகு உட்காந்துட்டுருக்காங்க. 2 பேருமே மாடியில பேசிட்டுருக்காங்க. அப்போ சொல்றாங்க, "ஏங்க நீங்க இப்படி பண்ணீங்க?" அப்படின்னு சொல்லிட்டு. "எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது தெரியுமா? நீங்க வயித்துல தேங்காய் கட்டிட்டு தானம் கேட்கும்போது, இதெல்லாம் என்னால தாங்கவே முடியல. அப்படியே மாசமா இருக்க மாதிரியே இருந்துச்சு தெரியுமா? எனக்குள்ள எவ்ளோ கற்பனை தெரியுமா? நீங்க மாசமா இருக்கும்போது எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு உங்கள அப்படி பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்தது. எனக்கு சத்தியம் பண்ணி குடுங்க. இனிமே அப்படி ஒரு வேண்டுதல் நீங்க பண்ணவே கூடாது" அப்படின்னு சொல்லிட்டு. "உங்களுக்கு குழந்தை பொறக்கணும்னு இவ்ளோ ஆசை இருக்கா?" அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்றாங்க. "இருக்காதா?" அதுக்கு முத்தழகு சொல்றாங்க, "கண்டிப்பா அந்த குலசாமி தான் நமக்கு அந்த குழந்தைய குடுக்கணும். சீக்கிரமா அந்த வரத்த குடுக்கணும்" அப்படின்னு சொல்றாங்க. உடனே எல்லாமே கற்பனை பண்ணி பார்க்குறாங்க. அப்படியே வளைகாப்பு பண்றாங்க. வளைகாப்பு பண்ணும்போது சந்தனம் தேய்க்கிறாரு, வளையல் போடுறாரு. அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வயிறு வளர்றா மாதிரி வளர்ந்துட்டோனே, "நீங்க வேலைலாம் செய்யக்கூடாதுங்க, நான் செய்றேன்" அப்படின்னு சொல்லிட்டு பூமி வேலைலாம் செய்றாரு. அதுக்கப்புறம் அப்படியே வலிக்கிற மாதிரி சுடிதார் வாங்கி வந்து குடுக்குறாரு. அத போட்டுக்கிறாங்க. போட்டோனே அப்படியே வலி வந்துருது. பிரசவ வலி வந்தோனே கூட்டிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாரு. அட்மிட் பண்ணோனே அப்படியே வலி தாங்க முடியாம கத்திட்டே உள்ள போறாங்க. அப்படியே ரொம்ப கஷ்டமா வெயிட் பண்ணிட்டுருக்காரு பூமி. கொஞ்ச நேரம் கழிச்சு குழந்தைய கொண்டு வந்து டாக்டர் குடுக்குறாங்க. அந்த குழந்தைய பார்த்து பூமி பயங்கரமா சந்தோஷப்படுறாரு. அவ்ளோ சந்தோஷப்படுறாரு. அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு பூமி அப்படியே தோள்ல சாஞ்சுக்கிட்டே முத்தழகு இது எல்லாத்தையுமே கனவு கண்டுட்டுருக்காங்க. அத நெனச்சு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க முத்தழகு, பூமி 2 பேரும்.